from yesterday's program. From yesterday's program. எல்லோருக்கும் மாலை வணக்கங்கள். நாம் தியானத்தை ஆரம்பிப்போம். கைகள் இரண்டும் மடி மீது மலர்த்தி வைத்து கண்களை மெதுவாக மூடி நம் கவனத்தை மெதுவாக நமது இதய சக்கரத்திற்கு கொண்டு வருவோம். கண்கள் அப்படியே மெதுவாக மூடட்டும். நாங்கள் எல்லோரும் இதை உணர்ந்து செய்ய வேண்டும். ஒரு சடங்கு போல, ரிச்சுவல் போல செய்யக்கூடாது. உணர்வு பூர்வமாக நாம் தியானத்தை செய்ய வேண்டும். கவனத்தை இதய சக்கரத்தில் வைத்து ஸ்ரீ மாதாஜி, நான் ஒரு தூய ஆத்மா. நான் இந்த சரீரம், இந்த உடல், இந்த மனம், இந்த உணர்ச்சிகள், நமது மூளையில் உதிக்கும் சிந்தனைகள், இவை எல்லாவற்றையும் கடந்து நாம் இறைவனின் ஒரு அங்கமான தூய ஆத்மா. சில தடவைகள் நன்றாக மூச்சை உள்ளே எடுத்து மூச்சு பயிற்சி செய்யலாம். ஒவ்வொரு தடவையும் நாம் மூச்சு உள்ளெடுத்து வெளிவிடும் போது நாம் ஒரு தூய ஆத்மா என்பதை மனதில் உறுதிப்படுத்துவோம். தற்போது கவனத்தை மெதுவாக நமது சகஸ்திரார சக்கரம் எடுத்து செல்வோம் உச்சந்தலைக்கு.
தியானத்தின் போது எப்போதுமே முடிந்த அளவு நாம் நம் கவனத்தை நம் சகசிரார சக்கரத்தில் வைத்திருப்போம். கவனம் சிதறும் போதெல்லாம் நான் மன்னிக்கின்றேன் என்னும் பிரார்த்தனையை இதயபூர்வமாக சொல்லலாம். கவனத்தை நன்றாக உச்சந்தலையில் பதிப்போம், நிலைப்படுத்துவோம். நமது குருவான ஸ்ரீ மாதாஜிக்கும் நமது அன்னையான ஸ்ரீ குண்டலினி மாதாவிற்கும் பிரபஞ்சம் எங்கும் நிறைந்திருக்கும் அந்த பரம சைத்தன்யம் இறை சக்திக்கும் பணிவான வணக்கங்களை அர்ப்பணித்து குண்டலினியை உயர்த்தி கவசமிட்டுக் கொள்வோம். காணொலியை பார்த்து கூட்டாக செய்யலாம். Hand has to be put in front like that, and the right hand is to be turned in a clockwise manner. Let's do it like that. You start moving it up, take it up like this, take it up, push back your head and loosen your shoulders and give it a twist. Now you tighten there. One. You'll see the result just now, the proof of it. Now again do it. Take it up, push back, give another time. Now the third one has to be 3 times you have to tighten. Again do it. It's very simple. Everybody can do it. 1, 2, and 3. Like this. And give a kind of a protection to your aura. Now 1, this one protection to the 7 centers, so 7. Then 2, then again the 3, then the 4, then the 5, all the centers, then to the 6, and then to the 7. இன்று நாம் நமது இடது நாடியுடன் சேர்ந்து இடது மூலாதாரம், இடது சுவாதிஸ்தானம், இடது நாபி சக்கரங்களையும் சமநிலைப்படுத்துவோம். இடது கை மடி மீது இருக்கட்டும். வலது கை பூமி அன்னையின் மீது இருக்கட்டும்.
ஸ்ரீ மாதாஜி. நமது எண்ணங்களை கடந்த காலத்திலிருந்து முக்தி அடைய செய்து, அதாவது விடுதலை பெறச் செய்து, நம்முள் இருக்கும் மமகாரம் அதிலிருந்தும் நம்மை விடுதலை பெறச் செய்து, நமது இடது நாடியில் இருக்கும் அனைத்து உபாதைகளையும் இந்த பூமி மாதாவின் வழியாக அகற்றி நமது இடது நாடியில் ஸ்ரீ மகா காளி சக்தியையும் ஸ்ரீ பைரவநாத் சக்தியையும் ஒளிபெறச் செய்து தாருங்கள் தாயே. தற்போது வலது கையை பூமியிலிருந்து எடுத்து நமது இடது சுவாதிஸ்தான சக்கரத்தில் வைப்போம். இடது பக்க வயிற்றின் அடிப்பகுதியில் ஸ்ரீ மாதாஜி, நமது இடது மூலாதாரத்தை ஒளியூட்டி நம்முள் தூய்மையையும் தூய சிந்தனையையும் பவித்திரத்தையும் அருளுங்கள் தாயே. நம்முள் நிர்மல் கணேச தத்துவத்தை ஸ்தாபித்து அருளுங்கள். தற்போது இடது சுவாதிஸ்தானத்தில் பிரார்த்தனை செய்வோம். வலது கை அந்த இடத்திலேயே இருக்கட்டும், வயிற்றின் இடது பக்க வயிற்றின் அடிப்பகுதியிலேயே இருக்கட்டும். ஸ்ரீ மாதாஜி, நமக்கு தூய ஞானத்தையும் தூய அறிவையும் தாருங்கள். இந்த பிரார்த்தனையை நாம் மனப்பூர்வமாக செய்யும் போது நமது குண்டலினி சக்தி உடனடியாக விழிப்படைகிறது. நாம் அதை உணர முடியும். கைகளிலும் நம் முள்ளந்தண்டிலும் அதை உணர முடியும். அந்த சக்தியை ஸ்ரீ மாதாஜி, நமக்கு நிர்மல வித்தியத்தை, தூய ஞானத்தை, தூய அறிவை தாருங்கள். நமது ஆத்ம விழிப்புணர்வை
மேலும் வளம் பெற செய்யுங்கள் தாயே. இப்போது வலது கை இடது நாபி சக்கரத்திற்கு வரட்டும். நமது இடது பக்க வயிற்றின் நடுப்பகுதியில் வலது கை வரட்டும். ஸ்ரீ மாதாஜி, நமது இல்லத்தில், நமது வீட்டில் அமைதியையும் திருப்தியையும் ஆனந்தத்தையும் அருளுங்கள். நம்மெல்லோருள்ளும் கிரக லக்ஷ்மி தத்துவத்தை ஸ்தாபித்து தாருங்கள் தாயே. நாம் வலது கையை வயிற்றின் மேற்பகுதி, இடது பக்க வயிற்றின் மேற்பகுதியில் வைப்போம். குருவிற்கான ஸ்தானம் இது. பவசாகரம். ஸ்ரீ மாதாஜி, நமக்கு நாமே குருவாகும் சக்தியை தந்து இந்த பிறவி பெருங்கடலை கடந்து நாம் ஆத்ம வளர்ச்சி அடைய அருளுங்கள் தாயே. வாழ்க்கையில் வரும் சவால்கள், சோதனைகளை வெற்றி கொள்ள தேவையான குரு சக்தியை, நமக்கு நாமே குருவாகி நம்மை வழிப்படுத்தும் சக்தியை தாருங்கள் தாயே. நமது அன்றாட வாழ்க்கையுடன் தொடர்புடைய முதல் 3 சக்கரங்களையும் கடந்து நம் ஆன்மீக வளர்ச்சிக்கு அத்தியாவசியமான மேலிருக்கும் இதய சக்கரமும் அதை தொடர்ந்து மேலிருக்கும் சக்கரங்களையும் அவற்றிற்கான குணங்களையும் நாம் அடையக்கூடிய சூழலை நமக்கு ஏற்படுத்தி தாருங்கள். நம் அகமும், அதாவது நமக்கு உள்ளேயும் நமக்கு வெளியேயும் ஏற்படும் அனைத்து சவால்களையும் வெற்றி கொள்ள அருள் புரியுங்கள் தாயே. நாம் வலது கையை மீண்டும் மடி மீது கொண்டு வருவோம். 2 கைகளும் மடி மீது இருக்கட்டும். பொது வலது நாடியை சுத்தப்படுத்துவோம். இடது கை ஆகாயத்தை நோக்கி செல்லட்டும்.
ஸ்ரீ மாதாஜி. நம்முள் இருக்கும் இடைவிடாது தொடரும் சிந்தனைகள், திட்டங்கள், எதிர்காலம் பற்றிய கவலைகள், ஏக்கங்கள் அனைத்தையும் முற்றாக நீக்கி நமது வலது நாடியை ஒளிபெறச் செய்யுங்கள் தாயே. நம் வலது நாடியில் ஸ்ரீ மகா ஹனுமான் மற்றும் மகா சரஸ்வதி சக்தியை ஸ்தாபித்து அருளுங்கள் தாய். தற்போது நமது இடது கையை எடுத்து வலது பாக வயிற்றின் அடிப்பகுதியில் வைப்போம். அடுத்து சற்றே அழுத்தம் கொடுப்போம். ஸ்ரீ மாதாஜி. நம்முள் இருக்கும் எல்லா தூய்மையற்ற சிந்தனைகள், எண்ணங்கள் இவற்றிலிருந்து நமக்கு விடுதலை அளியுங்கள் தாயே. முக்தி அளியுங்கள். அதே போன்று நமக்கு வெளியே இருந்து நம்மை தொடர்ந்து தாக்கும் ஊடகங்களாலும், பத்திரிகை, வீடியோ போன்றவற்றாலும் நம்மை தொடர்ந்து நம் எண்ணங்களை சிதறடிக்கும் தூய்மையற்ற கருத்துக்கள், செய்திகள் இவை அனைத்திலுமிருந்து நம்மை பாதுகாத்து அருளுங்கள். நம்முள் ஸ்ரீ கார்த்திகேயரின் சக்தியை ஸ்தாபித்து அருளுங்கள். இடது கை தொடர்ந்தும் அந்த இடத்திலேயே இருக்கட்டும். வலது பாக வயிற்றின் அடிப்பகுதியில் ஸ்ரீ மாதாஜி நமது வலது சுவாதிஸ்தான சக்கரத்தை தூய்மைப்படுத்தி நமக்கு நிர்மல சித்தம், தூய கவனம் தந்தருளுங்கள் தாய். பொது இடது கையை நமது கல்லீரல் வலது பக்க வயிற்றின் மேற்பகுதியில் வைத்து ஸ்ரீ மாதாஜி நமது கல்லீரலில் இருக்கும் வெப்பத்தை நீக்கி
நம்முடைய வலது நாடியை சமநிலை அடைய செய்து தாருங்கள் தாயே. கல்லீரலை சமநிலைப்படுத்தி நம் கவனத்தை தூய்மைப்படுத்தி தாருங்கள் தாய். இப்போது வலது நாபி சக்கரம், இடது கையை வலது பக்க வயிற்றின் நடுப்பகுதியில் வைப்போம். நன்றாக வைத்து சரியாக அழுத்தி, ஸ்ரீ மாதாஜி நம்முடைய தொழில் மற்றும் பொருளாதார நிலையை வளம்படுத்தி நம் வாழ்க்கையில் திருப்தியை, தாராள மனப்பான்மையை, சுய கௌரவத்தை நமக்கு அருளுங்கள். ஸ்ரீ ராஜலக்ஷ்மி தத்துவத்தை நம்முள் ஸ்தாபித்து தாருங்கள். தற்போது இடது கையை மடி மீது கொண்டு வருவோம். 2 கைகளும் மடி மீது இருக்கட்டும். மூலாதார சக்கரம், ஸ்ரீ கணேச பெருமானே, நம் மூலாதாரத்தை எப்போதும் களங்கம் இல்லாமல், சலனம் இல்லாமல் பலமான அத்திவாரமாக, ஆதாரமாக இருக்கச் செய்யுங்கள் தாயே. ஸ்ரீ கணேச தத்துவத்தை நம்முள் ஸ்தாபித்து தாருங்கள் தாயே. நம் தியானத்திற்கு இருக்கும் விக்கினங்களை, தடைகளை அகற்றி தாருங்கள். மெதுவாக சுவாதிஸ்தான சக்கரம், மைய நாடி வழியாக நாபி சக்கரம், நாம் இவ்வாறு சக்கரங்களில் கவனத்தை செலுத்தும் போது
நம் குண்டலினி சக்தி இந்த சக்கரங்களை ஒளியூட்டுவதை உணரக்கூடியதாக இருக்கும். நல்ல கவனமும் இதயபூர்வமான பிரார்த்தனையும் இருந்தால் நிச்சயமாக நாம் உணரலாம். இதய சக்கரம் ஸ்ரீமாதாஜி நமது ஆத்மாவை, ஆத்ம சக்தியை ஒளியூட்டி நமது ஆத்மாவை பரமாத்மாவுடன் இணைத்து விடுங்கள். நமது சகசிரார சக்கரம் நாம் இதயம் மலர்வதை, லேசாகுவதை உணரலாம். நமது உச்சந்தலை லேசாகி குளிராக மென்மையாக மாறுவதை உணரலாம். விஷுதி சக்கரம் நம் கவனம் மிகவும் சக்தி வாய்ந்தது. தூய கவனத்தால், பிரார்த்தனையால் நாம் சக்கரங்களை ஒளியூட்டலாம். அதை நம் நரம்பு மண்டலத்தில் உணரலாம். நம் கைகளில் உணரலாம். ஆக்ஞா சக்கரம் நான் மன்னிக்கின்றேன். நான் எல்லோரையும் எல்லாவற்றையும் மன்னிக்கின்றேன். ஸ்ரீமாதாஜி நமது பிழைகளையும் தங்கள் கிருபையால் மன்னித்து அருளுங்கள். கவனம் முற்றிலுமாக சகசிரார சக்கரத்தில் இருக்கட்டும். வலது கையை எடுத்து நம் உச்சந்தலை சகசிரார சக்கரத்தில் உள்ளங்கையால் மெதுவாக அழுத்தி முழு கவனத்தையும் அவ்விடத்தில் வைத்திருந்து பிரணவ மந்திரத்தை 3 தடவை கூட்டாக உச்சரிப்போம். உள்ளங்கை உச்சந்தலையில் சற்றே அழுத்தியபடி இருக்கட்டும். ஓம்
வலது கையை மெதுவாக கொஞ்சம் மேலே எடுத்து செல்வோம் தலைக்கு மேலே. உள்ளங்கையில், வலது உள்ளங்கையில் நாம் குண்டலினி சக்தியை உணரலாம். நுண்ணதிர்வுகளாக, மெல்லிய இளங்காற்றாக நாம் தியானம் செய்து வர, தினமும் தியானம் செய்து வர இந்த உணர்வு மீண்டும் மீண்டும் அதிகரித்து கொண்டே செல்லும். எனவே தினமும் தியானம் செய்வது நம் வளர்ச்சிக்கு, ஆத்ம வளர்ச்சிக்கு, ஆத்ம விழிப்புணர்வுக்கு மிகவும் முக்கியமானது. இந்த தியானத்தில், சகஜ யோகா தியானத்தில் இந்த நுண் அதிர்வுகளை உணர்வது மிகவும் முக்கியம். அதுவே நமக்கு அந்த நம்பிக்கையை தருகிறது. அதுக்கு மேலாக நம்மை தியான நிலைக்கு எடுத்து செல்வது இந்த நுண் அதிர்வு சக்தியை. வலது கையை மடி மீது வைப்போம். 2 கைகளும் மடி மீது இருக்கட்டும். ஒரு நிமிடம் அமைதியாக தியானத்தில் இருந்து பின்பு ஸ்ரீ மாதாஜியின் சொற்பொழிவு கேட்போம். From yesterday's program and all these days, you must have realized that to get your Kundalini working out, to get her rush towards the Sahasrara, and to widen your Sushumna Nadi, it is not necessary that you should sit for meditation for 3 to 5 hours. Of course, you must meditate for a short time,
because that is at a point where you are alone, one with your God. But otherwise in the collective, when you merge into it, then the Kundalini rises the same way. It's a very discreet way of understanding what happens. In the collective, when you are, you compensate each other, complement each other, and a subtler side of the cosmos start manifesting in you. Then, if you could really merge, there's a word in merge in Sanskrit language or in Marathi language is very good, is Ramamana. I don't think merging with joy. But there's no with, you see, merging into joy. So if you can merge into the joy of anything that is such, you can become a meditative personality. You can achieve that meditative mood within yourself. With that mood, with that force, new subtler dimensions start breaking out within you. Your different kind of conditionings which are like shackles binding you down just open out and you become a free person, bandha mukta. With that force, everything breaks. Your ego breaks, your conditioning breaks, and you become one with the joy of life, divine life. This you can experience, but to retain it within yourself is only possible if you do your practices in Sahaja Yoga. To control your attention, to keep your attention to higher values, to the higher things. Let us see what are the low value system that we get into. Which is regarded as something very important otherwise. The first in the modern times is the consciousness of time. What is the time now? What time we have to reach? Oh God, what is the time we are going to start it? What time are we going to sleep? At such times, you should never see the time because you will get a headache if you see it. Realizing it's very late, you see. And you say, oh God, it is 4 o'clock, we are still here. So, it's important for all of us not to have any watches, and even if you have, not to see them, or even if you see them, they should be stopped. So you go beyond time. You go beyond time. You don't feel the time. You don't feel the tiredness of time.
and you just forget yourself, which is tied down by time all the time. Now, then the second one is we talk so much, oh, we should have no religions, no jati, no pati, like that. We say, all of us. We should have no caste system. India especially, caste system is the curse. People will talk like that. And when it comes to their own daughter's wedding, they will not go beyond their caste. Caste system is bad, your religion is bad, this is bad, that bad. But when it comes to actual understanding of religion, you can easily scratch them and find out from where they come. Worst of all, the conditioning is of so-called religions. And this has to be broken completely, because they are all false, based on something solid. Supposing you have a very solid foundation and on that you put up a house of, say, pack of cards, as they say. How long is it going to last? If you go to the foundations, you find all the foundations are just the same. But these pack of cards are different. And they are the greatest delusions for human beings, which we are seeing every day in every religion, in every country, in every caste. But still, we are frightened of something nonsensical, something historical, or I don't know what. We don't want to give up that. That's another very big binding force to very low-grade life. Then this low-grade life can extend in every walk of life, like politics, economics, everywhere. Because it is like plastic. Plastic can get into cloth, can get into trees, can get into everything. In the same way, this horrible low-grade business goes into these various things. And a person cannot rise above this built-in plastic bondages we have. At this time, when we have such kind of programs, everything breaks off and you really dissolve into the love of God. There are so many other mundane things. If you see how people talk, how they joke and all that, you think it's all filth going around you. Slowly you will gradually recede from it. That is how you prepare yourself for retaining this joy within yourself. தொடர்ந்து தியானிப்போம். இன்றைய உரையில் ஸ்ரீ மாதாஜி கூட்டு தியானத்தின் கூட்டமைப்பின் முக்கியத்துவம், தினமும் தியானம் செய்ய வேண்டியதின் அவசியம் பற்றி சொன்னார்கள். மேலும் நமது ஆத்மாவை கட்டுப்படுத்தும், ஆத்ம வளர்ச்சிக்கு தடையாக இருக்கும் 2 முக்கியமான காரணங்கள். நமது மமகாரம், அதாவது சமூகத்தால், குடும்பத்தால் நமக்கு
நம்முள் இருக்கும் நிபந்தனைகள், கட்டுப்பாடுகள், சாதி, மதம், நாடு, மொழி, எதுவாக இருந்தாலும் இந்த சமுதாயத்தால் நம் வாழ்க்கை முறையால் இருக்கும் கட்டுப்பாடுகள் அவை நமது ஆத்ம வளர்ச்சிக்கு தடையானவை. அவற்றை உடைத்தெறிய வேண்டும். நமது ஆத்மாவை விடுதலை பெற செய்ய வேண்டும் இந்த கட்டுப்பாடுகளில் இருந்து என்று அன்னை சொன்னார். மற்றும் நமது அகங்காரத்திலிருந்தும் அதையும் உடைத்தெறிய வேண்டும். நாம் இறை சக்திக்கு அடிபணிய வேண்டும், தர்மத்திற்கு அடிபணிய வேண்டும். அகங்காரத்தை சரணடைந்து விட வேண்டும். இதுவே அன்னையின் சொற்பொழிவின் சாராம்சம். என்னால் முடிந்த அளவிற்கு அதை சுருக்கமாக சொன்னேன். தவறுகளுக்கு அன்னை மன்னிப்பாராக. சில நிமிடங்கள், சில வினாடிகள் நாம் தியான நிலையிலேயே இருப்போம். இப்போது நாம் 2 கைகளையும் நமது இதய சக்கரத்தின் நிலைக்கு எடுத்து வருவோம். சற்றே மேலே தூக்குங்கள் 2 கையையும் இதய சக்கரம் வரையில். கைகள் மலர்ந்தவாறே இருக்கட்டும். நம் அந்த நுண் அதிர்வுகளை, இறை சக்தியை உணர்வது மிகவும் முக்கியம். இந்த தியானத்தின் நோக்கமே அதுதான். ஒரு சில வினாடிகள் இரு கைகளிலும் நாம் அதை உணர்வோம். நாம் தொடர்ந்து தினமும் தியானம் செய்து நம் நாடிகள் சுத்தமாக வைத்திருக்கும் போது நிச்சயமாக உணரலாம்.
இப்போது காணொளியை பார்த்து குண்டலினி சக்தியை எழுப்பி கவசமிட்டுக் கொள்வோம். அதன் முன்பு இன்றைய தியானத்திற்கு வழி அமைத்து நமது ஆத்ம விழிப்புணர்வு, ஆத்ம வளர்ச்சிக்கு அருள் தந்த நமது குரு அன்னை ஸ்ரீ மாதாஜியின் பொற்பாதங்களில் நம் பணிவான வணக்கத்தை செலுத்தி நமது நன்றிகளை செலுத்தி பிரார்த்தித்து குண்டலினி சக்தியை எழுப்புவோம். Hand has to be put in front like that, and the right hand is to be turned in a clockwise manner. Let's do it like that. You start moving it up, take it up like this, take it up, push back your head and loosen your shoulders and give it a twist. Now you tie it up there. One. You'll see the results just now, the proof of it. Now again do it. Take it up, push back, give another time. Now the third one has to be 3 times you have to tighten. Again do it. It's very simple. Everybody can do it. 1, 2, and 3. Like this. And give a kind of a protection to your aura. Now 1, this one protection to the 7 centers, so 7. Then 2, then again the 3, then the 4, then the 5, all the centers, then to the 6, and then to the 7. பாப்பா. நன்றி, வணக்கம் எல்லோருக்கும். கூட்டு தியானத்தில் இணைந்ததற்கு நன்றி. நீங்கள் தவறாமல் தினமும் 5 அல்லது 10 நிமிடங்கள் தவறாமல் தியானிப்பீர்கள் நம்புகிறோம். ஆத்ம வளர்ச்சிக்கு அதுவே ஒரு வழி. கூட்டு தியானம் மற்றும் வீட்டில் நீங்கள் தனிமையாக செய்யும் தியானம் இரண்டும் அவசியம். கண்டிப்பாக தொடர்ந்து செய்யுங்கள். மற்றும் இப்பொழுது அன்மியூட் பண்ணலாம். ஹாரிசன், அப்படி ஜே ஹாரிசன் என்ற ஒரு பெயரில் அன்பர் இணைந்திருக்கிறீர்கள். வணக்கம். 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 இது முதல் கிளாஸா உங்களுக்கு? ஹலோ ஹாரிசன். ஆமாம். முதல் கிளாஸா? ஓம் ஓம் முதல் கிளாஸ். நீங்க இலங்கையில எந்த இடத்துல இருந்து நைறீங்க? இலங்கையில கிரான்குளம், பெட்டிக்குளம், மட்டக்களப். மட்டக்களப்லையா? எப்படி தெரிய வந்தது தியானம் பற்றி? இது அருணந்தி சார் என்று நான் வேலை செய்கிறேன். நான் அவர் எனக்கு தந்தவர். அருணந்தி அவரு தெரியும். சரி சரி. ஓம் சரி, சொல்லுங்க. ஓம் சொல். அந்த சில யோகா பயிற்சிகளை செய்து கொண்டு வந்த நான் அதன் மூலமாக வேறு சொன்ன தொடர்பு கொள்ளுங்கள் என்று அதன் மூலம் தொடர்பு கொண்டா எனக்கு கொஞ்சம் மனநிலைக்கு கொஞ்சம் சாந்தம் ஆறுதலா இருக்கிறது. சரி சரி. இது உங்களுக்கு ஒரு நாளைக்கு நாங்க வந்து அந்த அறிமுகம் தரலாம். சரி, பார்க்கலாம். உங்கள்ட்ட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கா?
இருக்கு வாட்ஸ்அப் நம்பர். நாங்க ஒரு நேரத்தை தாண்டி ஒரு அரை மணி நேரம் போதும், அரை மணித்தியாலம் போதும். சரி. மற்ற அருணந்தி சார், நீங்க அவருக்கு கொடுக்க முடியுமா அறிமுகம்? நீங்க கொடுக்குற நல்லது சார் அவருக்கு. நீங்க உங்களுக்கு மூலம் கொடுக்குறது நல்ல அவருக்கு நல்லது நினைக்கிறேன். நான் பிறகு கொடுக்கலாம். நீங்க கொடுக்குற நல்ல. சரி. அப்ப நீங்க அந்த வாட்ஸ்அப் நம்பரை தந்தீங்கன்னா நாங்க ஒரு நேரத்தை சொல்லி நாங்க ஒரு அரை மணி கொடுக்கலாம். ஓகே சார், ஓகே சார். ஒரு நாளைக்கு என்ன நாள்னு சொன்னா அவர்கிட்ட உங்களுக்கு வாட்ஸ்அப் அதுல இருந்து அனுப்ப சொல்லுவார். இதுல இருந்து சரி, அவர்கிட்ட நம்பரை தந்தீங்க, இல்லாட்டி அவரே தரலாம். அப்படி என்னன்னா தந்தீங்கன்னா நாங்க ஒரு நேரத்தை. ஓகே சார். சரி சார். சரி சார். ஹரிசன், இன்றைக்கு எப்படி இருந்தது உங்களோட தியானம்? ஹலோ ஹரிசன், இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருந்தது தியானம்? மன அமைதி கிடைச்சதா? போயிட்டார் ஏரியல. போயிட்டார் போல இருக்கு. நான் நம்பரை கொடுக்குறேன். எப்படி இருக்குன்னு இருக்கட்டும். அவருக்கு நம்பரை கொடுத்து அவருக்கு ஒரு தரம் செய்து விடுவேன் சார். சரி செய்யலாம். உங்களோட வேலை செய்யறதா? உங்களோட இதுல வேலை செய்யறதா? வெள்ளிக்கிழமை வந்தாருண்டா அவரை நாங்கள் தனியா ஒரு அந்த சைட் ரூம் கூட்டி கொண்டு போய் செய்யலாம். வெள்ளி 7 மணிக்கு. சரி சார். நான் அவரோட வாட்ஸ்அப் நம்பரை நான் உங்களுக்கு நான் இன்றையில இருந்து அனுப்பி விடுறேன். எடுத்துட்டு நீங்க வெள்ளிக்கிழமை அவருக்கு செய்து விடுங்க. ஓமாம் செய்யலாம். ஓகே. மதி மேடம் மற்றும் சந்திரகுமாரி மேடம் எப்படி இருக்கிறீங்க? தியானம் எப்படி போயிட்டு இருக்கு? ஆமாம், நல்லா இருக்கு நல்லது. சரி, நீங்க இன்னைக்கு முடிகிற அளவுல தான் வந்தீங்க. லேட்டா போயிட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் வந்தது. சரி. ரெக்கார்டிங் இருக்கு, நீங்க வேணும்னா பார்க்கலாம். அப்படித்தானே. ஓகே. தேங்க்ஸ். ஓகே. மதி மேடம் இருக்கிறீங்களா? ஜெயஸ்ரீ மாதாஜி, எப்போ காரைக்குடிக்கு திரும்புறீங்க? நாளை காலையில கிளம்புறோம் சார். 5 மணி ட்ரெயின். காலையிலயா? இல்ல சார், சாயங்காலம். சாயங்காலம். வியாழன் சாயங்காலம். வியாழன் சாயங்காலம் சார். சரி கிளம்புறோம். எவ்வளவு நேரம் அது ட்ரெயின் பயணம்? அது வந்துட்டு இங்க 5 மணிக்கு ஏறுறோம் அப்படின்னா அங்க வந்து 5 மணி நேரம். பஸ்னா 6 மணி நேரம் ஆகும். ட்ரெயின் அப்படிங்கும் போது ஒரு 5 மணி நேரம் ஆகும் சார். 10 மணிக்கு போயிருவோம். 10. நைட்டே போயிருக்கீங்களா? ஓகே. ஆமா சார். அது நம்ம இங்க எங்க சொந்த ஊர்ல வந்து இங்க அது அங்க அப்பா வீட்டுக்கு இங்க வந்திருக்கேன். அத இங்க பண்ணும்போது நல்ல ஒரு வைப்ரேஷன் சார். நல்லா இருக்கு. இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்தது சார். அப்படியா? அந்த சூழ்நிலையும் நல்லது அப்படின்னு நினைக்கிறேன் ஊர்ல. ஆமா சார். ரொம்ப அருமையா இருந்தது சார். நல்லது. ஜெயஸ்ரீ மாதாஜி சார். சரி, அப்ப நாங்க முடிச்சு கொள்ளலாம் இன்றைக்கு தியானத்தை. மீண்டும் வியாழன் காலை 5:30 மணிக்கு தியானம் இருக்கிறது, காலை தியானம். அதன் பின்பு வெள்ளி மாலை 7 மணி நமது வழமையான தியானம். எல்லோருக்கும் நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். வணக்கம்.